ஆமாம், தோசையில் சிக்கன் 65 பொடி போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுதான் டே 48. பாருங்க, மணி 12 ஆச்சு. 12 மணிக்கு எனக்கு ஏன் ஃபுல்லாக தோணுதுன்னு தெரியல. தோசையை சுட்டாச்சு. இருங்க, ஒன்று மிஸ் பண்ணிட்டேன். தோசையை சுட்டாச்சு. நல்லா இருக்கு. நான் டயட் இருந்த டைமில் கிரேவிங்ஸ் ஆகும்போது என்ன பண்ணுவேன்னா, மிட் நைட்டில் இந்த மாதிரி கிரேவிங்ஸ் ஆகும்போது சிக்கன் 65 மசாலா எடுத்து சாப்பிடுவேன். கிரேவிங்ஸ் அடையும். ஏதோ ட்ரை பண்ணி தோணுச்சு மிட் நைட்டில். ஸோ ட்ரை பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி மிட் நைட்டில் தான் ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரி தோசை ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.